அக்ஷமா, நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? எங்கே இருக்கோம்? நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஏற்காடில் சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் இருக்கோம். அக்ஷாக்கு அந்த வியூ பாயிண்ட் நான் காட்ட போகிறேன், கூட்டிகிட்டு போயிட்டு. அக்ஷமா காலையில் 6 மணி எதுவுமா அந்த அழகான அந்த வியூ பாயிண்ட்டை பாரு. அக்ஷமா எப்படி இருக்கு பாரு, எப்படி இருக்கு? ஏ நல்லா இருக்கா? அங்கே பாரு. அங்கே எங்க? ஆமாம்மா. அங்கே போய் என்னம்மா இருக்காங்க? மலையாது? அங்கே போகலாமா? சரி வா போகலாம் வா.